ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஆர் கார் ரஃபி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வண்டி பார்ப்போம்னா போலோ. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. கஸ்டமரு டோ பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. செக் பண்ணதில் இசிஎம் போர்டு இதெல்லாம் வந்து ஃபால்ட்டு கோடு காட்டியிருந்தது. அவங்க வேறு இசிஎம் போர்டு போட்டும் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க, ஸ்டார்ட் ஆகலை. தேட்டர் பாடி இந்த மெயின் சென்சர்லாம் போட்டுருக்குறாங்க. நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒயரிங் இஷ்யூ ட்ரபிள் கோடு தான் காட்டிச்சு. இது பார்த்தீங்களா, ஒயரிங் பாருங்கள், ஃபுல்லாக எப்படி ஷார்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து கிராங்க் சென்சாருக்கு போகிற வேண்டிய லைனு, கூலண்ட் பம்புக்கு போக வேண்டிய லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷார்ட் ஆகிருக்கு. எல்லாம் பாடியில் பட்டு இதாக இருக்குது. இந்த ஒயர்லாம் வந்து ஆட் ஆகிட்டுருக்குது. பார்த்தீங்களா, 3 ஒயரம் பாருங்கள். போர்டில் பார்த்தீங்கன்னா எப்படி இதாகுது. இது எங்கே இதாகுதுன்னா, செல் மோட்டில் பட்டு அந்த நம்ம குறிப்பிட்ட நாள் ஆயிடுச்சுன்னா அந்த டேகெல்லாம் கழட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த டேக்லேருந்து இஷ்யூ கட் ஆகி இதனால் வர்றது தான் இந்த கம்ப்ளைண்ட்டு. இப்போ வண்டியெல்லாம் சக்ஸஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கஸ்டமருக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சின்ட்டு. உங்களுக்கும் எதனா ஒயரிங் ட்ரபிளு, ஸ்கேனிங்கு, இசிஎம் போர்டு ஒர்க்கு, கீ ப்ரோக்ராமு எதனா பண்ணணுன்னா கூட கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.